இன்னைக்கு பார்க்க போற வீடியோ Strength of Materials 1 CE8301 ஓட செகண்ட் யூனிட் Theory of Bendings. ஸோ இதில் நம்ம Flitch beam பார்த்தோம். ஸோ அதில் ஒரு எக்ஸசைஸ் பார்க்கலாம் சம். ஸோ இந்த ப்ராப்ளத்தில் வந்து கண்டென்ட் என்னென்னு நான் சொல்லிடுறேன் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் நீங்கள் ரீட் பண்ணி பார்த்துக்கங்க மெட்டீரியலை. ஸோ ஃபஸ்ட்டு 2 wooden plank with 1 steel plate. ஸோ அதுக்கான டைமென்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஸ்டீல் பிளேட் வந்து நடுவில் ஜாயின் ஆகிருக்கு. ஸோ அதுக்கான திக்னஸ் அண்ட் டைமென்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்துட்டாங்க. ஸோ என்ன ஃபைண்ட் அவுட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா மொமெண்ட் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் ஆஃப் த ஹோல் செக்ஷன். ஸோ அந்த ஒரு செக்ஷனுக்கு ஃபுல்லாகவே, அதாவது உட்டன் பிளாங்க்கும் அண்ட் ஸ்டீல் பிளேட்டும் இருக்கு இல்லையா, அது மொத்தத்துக்கான மொமெண்ட் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் அண்ட் ஃபைண்ட் அவுட் த ஸ்ட்ரெஸ் வேல்யூ ஃபார் த ஸ்டீல் பிளேட். ஸ்டீல் பிளேட்டுக்கான ஸ்ட்ரெஸ் வேல்யூ. ஸோ இப்போது இப்போ சம் பார்த்தோம் இல்லையா. ஸோ அதுக்கான ஃபிகர் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். அதாவது ஃப்ளெச் பீம் அப்படின்னாவே சாண்ட்விச் மாடல் அப்படின்னு சொல்லிக்கோ. 2 உடன் பீசஸ், அந்த பிளாங்க் அப்படின்னு சொல்கிற 2 உடன் அந்த பீசஸ் நடுவில் ஒரு ஸ்டீல் பிளேட் வந்து ஜாயின் பண்ணியிருக்கு. ஸோ இந்த மாடலை தான் நம்ம என்னென்னு சொல்கிறோன்னா ஃப்ளெச் டிம்பர் பீம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இப்போ இதில் ஜென்ரலாக என்ன கான்செப்ட் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போது இதில் டோட்டல் ஸ்ட்ரக்சரும், அதாவது இந்த ஒரு ஸ்ட்ரக்சர், அந்த ரெண்டு உடன் பீஸ் இந்த மாதிரி தனித்தனியாக இருக்கு இல்லையா. ஸோ இந்த ஒவ்வொரு பீசஸ்க்கும் ஒரே எலிமெண்ட்டாக வந்து என்ன ஃபோர்ஸ், மூமெண்ட் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் வந்து இந்த மெட்டீரியலில் இருக்குது, இந்த பீமில் வந்து இந்த ஃப்ளெச் பீமில் இருக்குது அப்படின்றத ஃபைண்ட் அவுட் பண்ணணும். ஸோ அண்ட் தென் நீங்கள் இதுக்கான ஸ்டீல் பிளேட்டில் என்ன அமௌண்ட் ஆஃப் ஸ்ட்ரெஸ் ரெசிஸ்ட் பண்ணுது அப்படின்னு தெரியணும். ஸோ இப்போ டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் மெட்டீரியல், ஜென்ரல் கான்செப்டாக நம்ம பார்க்கும்போது டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் மெட்டீரியல்ஸ் வந்து ஒன்றா நம்ம வந்து ஜாயின் பண்ணும்போது ஸோ ஒரே மூமெண்ட் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் தான் இதுக்கு இருக்கும். ஸோ அப்போது என்ன மாதிரி இருக்கும்னா ஒவ்வொரு மெட்டீரியல் டிபெண்ட் அப்பான் மூமெண்ட் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் இருக்கும். உட்டன்னா இப்போ உட்டனோட யங்ஸ் மாடல்ஸ் வந்து லெஸ்ஸர் தென் த ஸ்டீல். ஏன்னா ஸ்டீல் இஸ் அ டக்டைல் மெட்டீரியல், உட்டு அந்த மாதிரி கிடையாது இல்லையா. ஸோ அப்போ இதோட ரெசிஸ்டன்ஸ் பவர் வந்து என்னவாக இருக்கும், ஸ்டீலை விட உட்டுக்கு கம்மியாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் ப்ராக்டிக்கல் அப்சர்வேஷன். நம்ம இந்த இதுலேருந்து நம்ம அப்சர்வ் பண்ணிக்கலாம். அப்போது ஒவ்வொரு மெட்டீரியலுக்கான தனித்தனி மூமெண்ட் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் இருக்கும். அந்த மூமெண்ட் ஆஃப் ரெசிஸ்டன்ஸை ஃபைண்ட் அவுட் பண்ணி டோட்டலாக இதுக்கான மொத்த மூமெண்ட் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் என்னன்றதை நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணணும். ஜென்ரலாக மூமெண்ட் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ்க்கு ஃபார்முலா என்னென்னா ஸ்ட்ரெஸ் இன்டு த செக்ஷன் மாடுலஸ். அப்போது ஒவ்வொரு செக்ஷனுக்கும் அதோட டைமென்ஷனுக்கு ஏற்ற மாதிரி செக்ஷன் மாடுலஸ் வேரி ஆகும். அப்போது ஒவ்வொரு மெட்டீரியலுக்கான தனித்தனி செக்ஷன் மாடுலஸ் ஃபைண்ட் அவுட் பண்ணி ஸ்ட்ரெஸ், அதுக்கான கரஸ்பாண்டிங் ஸ்ட்ரெஸ் என்ன ரெசிஸ்ட் பண்ணுது ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டு தான் நம்ம மூமெண்ட் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ்க்கே போக முடியும், ரைட்டா. அப்போது ஒவ்வொரு மூமெண்ட் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ்க்கும் ஸ்ட்ரெஸ் வேணும். நம்ம ஒவ்வொரு தனித்தனி மெட்டீரியல், இந்த உட்டனுக்கு தனியாக ஸ்ட்ரெஸ் அண்ட் வந்து இந்த ஸ்டீல் மெட்டீரியலுக்கு தனியாக ஸ்ட்ரெஸ் வேணும். அப்போது ஸ்ட்ரெஸ்ன்றப்போ நமக்கு இங்கே டிஃப்ரெண்ட் இன் டெப்த் ஆஃப் செக்ஷன் இங்கே இருக்கு இல்லையா. ஸோ ஸ்டீலோட டெப்த்து கம்மி, உடனோட டெப்த் வந்து இங்கே மேலே ஹையராக இருக்குது. அப்போது இதோட ஸ்ட்ரெஸ் டிஸ்ட்ரிபியூஷன் டயக்ராம் வந்து ரஃபாக உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத ஒரு ரஃபாக முதல்ல நம்ம ட்ரா பண்ணிடுவோம். இப்போ உடன் பீசஸ்க்கான ஸ்ட்ரெஸ் டயக்ராம் எப்படி இருக்கும் உங்களுக்கு, இது பெண்டிங் ஸ்ட்ரெஸ் டயக்ராம்ன்றனால நியூட்ரல் ஆக்சஸ் இருக்கு இல்லையா. ரெக்டாங்குலர் செக்ஷனுக்கான நியூட்ரல் ஆக்சஸ் எங்கே இருக்கும், D/2 தான் நியூட்ரல் ஆக்சஸ் இருக்கும். ஸோ அப்போது நியூட்ரல் ஆக்சஸில் த ஸ்ட்ரெஸ் வேல்யூ இஸ் ஈக்குவல் டு 0. ஸோ த மேக்ஸிமம் ஸ்ட்ரெஸ் வேல்யூ இஸ் இன் த எக்ஸ்ட்ரீம் ஃபைபர். அந்த எக்ஸ்ட்ரீம் ஃபைபர் எட்ஜ் இருக்கு இல்லையா, உடன் பிளாங்கோட எட்ஜ், அந்த எட்ஜில் தான் மேக்ஸிமம் ஸ்ட்ரெஸ் இருக்கும். இங்கே ப்ராப்ளத்தில் நம்மளுக்கு உடன் பிளாங்கோட மேக்ஸிமம் ஸ்ட்ரெஸ் எவ்வளோ, எக்ஸ்ட்ரீம் ஃபைபர் ஸ்ட்ரெஸ்னு 10 MN/m² உங்களுக்கு கொடுத்துட்டாங்க. ஸோ அதுதான் இங்கே இருந்தது, நான் ரைட் பண்ணியிருக்கேன். அண்ட் தென் இதோட இப்போ இது உடன் பீசஸ்க்கான ஸ்ட்ரெஸ் அண்ட் வந்து ஸ்டீல் பிளேட்டுக்கான ஸ்ட்ரெஸ் வேணும்.
So, இந்த stress distribution diagram தான் எதை show பண்ணா உங்களுக்கு ஸ்டீலோட stress distribution diagram, bending stress diagram. So, neutral axis as usual 0 and then இங்கே maximum இருக்கிறதா இங்கே extreme fiber ஆன ஸ்டீலோட maximum stress. இதை நம்ம find out பண்ணணும் and then whole sectionக்கான moment of resistance find out பண்ணணும். So, அப்போ இங்கே எதுக்கு இங்கே sigma W இங்கே நம்ம find out பண்ணணும்னா so இந்த level of stress at the level of woodோட இந்த லெவல்ல ஸ்டீல் லெவல்ல இருக்கக்கூடிய வுட்டோட ஸ்ட்ரெஸ் தெரிஞ்சாதான் நம்ம இது ரெண்டுத்தையும் ஈக்குவேட் பண்ணி சிக்மா W வந்து ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். ஸோ அதே போல் சிக்மா இங்கே ஸ்ட்ரெஸ் வேல்யூவை நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். ஸோ இதுக்கு தான் இந்த ட்ரையாங்கிள் மெத்தடில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம் எப்படி இந்த வுடன் பீசஸ்க்கான ஸ்ட்ரெஸ்ஸை வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுன்னுட்டு. So, இங்கே conditions on sumலே கொடுத்திருக்காங்க. Young's modulus for the steel equal to the 20 times of the Young's modulus of wood. So, generally wood is woodோட Young's modulus is வந்து smaller than the steel. ஏன்னா steel is a ductile material னு ஏற்கனவே சொன்னோம் இல்லையா. So, அதுதான் இந்த conditions கொடுக்கும். So, என்ன formula? Moment of resistance-க்கு formula sigma into Z. Sigma is the stress value and Z is the section modulus. அப்போ ரெண்டு மெட்டீரியலுக்கான தனித்தனியா அதுக்கான stress value and section modulus find out பண்ணி total moment of resistance நம்ம find out பண்ணணும். ஸோ அதே டயக்ராம் தான் உங்களுக்கு இங்கேயும் நான் ட்ரா பண்ணியிருக்கேன். ஸோ இப்போது நீங்கள் இதோட பர்பஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸோ இந்த சிக்மா டபிள்யூன்ற வேல்யூ தான் நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணணும். சிக்மா டபிள்யூ எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணுறது, அதாவது இதோட மேக்ஸிமம் ஸ்ட்ரெஸ் லெவல் ஆஃப் த ஸ்டீலோட லெவலில் உங்களுக்கு உடன் பிளாங்கோட ஸ்ட்ரெஸ் லெவல் என்னன்னு ஃபைண்ட் அவுட் பண்ணணும். ஜென்ரலாக இந்த ட்ரையாங்கிள் ஷேப்பில் தான் ஸ்ட்ரெஸ் டிஸ்ட்ரிபியூஷன் இருக்கு இல்லையா. ஸோ அப்போது த வித் ஆஃப் த பிளாங்க் தட் இஸ் ஈக்குவல் டு ஃபார்முலா இஸ் வித் ஆஃப் த பிளாங்க் டிவைடட் பை த இதோட சென்ட்ராய்டல் இருக்கு இல்லையா. ஸோ y bar. So y bar is equal to y bar என்றது d by 2 தான், rectangular section நால d by 2. So அப்போ width of the section divided by y bar into என்ன நமக்கு தெரியும், இந்த ஸ்ட்ரெஸ்ல இருந்து தான் உங்களுக்கு இந்த ஸ்ட்ரெஸ் வேல்யூ ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். ஸோ அப்போ இந்த மேக்ஸிமம் அலோவபிள் ஸ்ட்ரெஸ் இஸ் 10 உங்களுக்கு கிவன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ அதுதான் நம்ம இங்கே ஷார்ட்ல உங்களுக்கு கொடுத்துருக்கோம். சிக்மா டபிள்யூ இஸ் ஈக்குவல் டு ஸ்ட்ரெஸ் வேல்யூ ஆஃப் வித் பி டிவைடட் பை த ஒய் பார். ஸோ இந்த ஷார்ட் இதை நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா யூ ஹேவ் டு ஃபைண்ட் அவுட் த ஸ்ட்ரெஸ் வேல்யூ ஆஃப் த வுடன் பிளாங்க் அட் த லெவல் ஆஃப் ஸ்டீல் லெவலில் நீங்கள் ஸ்ட்ரெஸ்ஸை ஃபைண்ட் அவுட் பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் இந்த ஸ்டீலுக்கான சிக்மா எஸ், இது ஸ்டீலுக்கான சிக்மா எஸ்ஸை நீங்கள் ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். ஸோ அந்த சிக்மா எஸ் எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கான தியரம் இருக்குது. ஸோ ஆஸ் பர் த எலாஸ்டிக் தியரம். ஸோ எலாஸ்டிக் மிக்ஸ் ஆகிருக்கனால இட் இஸ் மேட் ஈக்குவலன்ட் டு ஓவர்கம் த காமன் மெட்டீரியல். ஸோ ஒரு காமன் மெட்டீரியலை அதை வந்து இந்த ஒரு ரெண்டு பிளாங்க் ப்ளஸ் ஸ்டீலையும் ஒரு காமன் மெட்டீரியலாக மேக் பண்ணுது. ஸோ திஸ் இஸ் டன் பை டிரான்ஸ்ஃபார்மிங் யூஸிங் த மாடுலர் ரேஷியோ. ஸோ இந்த டிரான்ஸ்ஃபார்மேஷன் எதை யூஸ் பண்ணி நம்ம பண்ணுறோன்னா மாடுலர் ரேஷியோவை யூஸ் பண்ணி தான் இந்த டிரான்ஸ்ஃபார்மேஷன் பண்ணப்படுது. ஸோ அப்போ மாடுலர் ரேஷியோ தான் யூஸ் பண்ணுறோம். அப்போ த ஸ்ட்ரெயின் லெவல் ஆஃப் த வுடன் plank and the steel plate is equal அப்படின்ற consideration பண்ணிட்டு தான் நம்ம இதை செய்ய முடியும். அப்போ strain in the wood equal to strain in the steel. அப்போ ஜென்ரலாக யங்ஸ் மாடுலஸ்க்கு ஈக்குவல் டு ஸ்ட்ரெஸ் பை ஸ்ட்ரெயின். அப்போ இங்கே இந்த ஸ்ட்ரெயின் நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணுறோம்னா ஸ்ட்ரெயின் ஈக்குவல் டு ஸ்ட்ரெஸ் பை யங்ஸ் மாடுலஸ். அப்போது நம்ம ஈக்குவல் பண்ணுறோம் இல்லையா ஸ்ட்ரெஸ் இன் ஸ்டீல் பை Young's modulus in steel அதே போல equal to stress in wood by Young's modulus in wood. ஸோ இதை ஈக்குவேட் பண்ணும்போது உங்களுக்கு யங்ஸ் மாடுலஸ் ES by EW, ஏன்னா ES தான் மேலே இருக்கணும். ஸோ அதுதான் மேக்ஸிமம் யங்ஸ் மாடுலஸ் ஆஃப் மெட்டீரியல், டக்டைல் மெட்டீரியல். ES by EW is called as the modular ratio. ஸோ அப்போது இங்கே உங்களுக்கு கண்டிஷன் கொடுத்துருந்தாங்க. என்ன கண்டிஷன் கொடுத்துருந்தாங்க, இதான் கிவனில் கண்டிஷன் ES equal to 20 times of EW. ஸோ யூ கேன் ஃபைண்ட் அவுட் த ES by EW. ஸோ அண்ட் தென் இந்த வேல்யூ ரெண்டு கடிச்சு போயிடுச்சு, அந்த இது
substitute பண்ணீங்கன்னா you get the stress value of steel. Steel ஓட stress value உங்களுக்கு sigma s into zs. Zs is the section modulus. அப்ப sigma s find out பண்ணிட்டீங்க. அப்ப zs find out பண்ணனும். zs rectangular section நால இதுக்கு formula bd squared by 6 இதான் உங்களுக்கு formula. So அப்ப rectangular நால so இதுக்கு substitute பண்ணி நீங்க answer find out பண்ணணும். So section modulus BD squared by 6 இல்லையா. So இந்த steel plate கான thickness is 15 and depth is 200. அப்போ thickness is the B and D ங்கிறது depth. Substitute பண்ணீங்கன்னா உங்களுக்கு mm cubeல தான் mmல இருக்கறனால எல்லா வேல்யூ mm cubeல கிடைக்கும். இத convert into the meter power cube க்கு convert பண்ணனும்னா என்னன்னா ஒரு simple method என்னன்னா so 1000 mm equal to 1 meter. அப்ப 1000 power of 3 போட்டீங்கன்னா 3 times of 1000 is power minus 9. ஏன்னா இது வந்து in meter convert பண்றோம் இல்லையா divided by 1000 தானே so அதனால minus 9 நான் இங்க போட்டுருக்கேன். so இதை நீங்க சால்வ் பண்ணீங்கன்னா 10 power of minus 5 வரும். so இதுதான் ஈஸி உங்களுக்கு கன்வர்ஷனுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். so and then moment of resistance for steel material. so எப்படி நம்ம ஸ்டீலுக்கு இங்க வந்து செக்ஷன் மாடுலஸ் ஃபைண்ட் அவுட் பண்ணோம் ஸ்ட்ரெஸ் ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டோம் உடனே இங்க moment of resistance அதுக்கான moment of resistanceக்கு இது ரெண்டையும் மல்டிபிள் பண்ணிட்டீங்கனாவே உங்களுக்கு ஆன்சர் கிடைச்சிரும். so in terms of meter mm cubeல எதுவும் இல்லை நம்ம இங்கேயே மீட்டர் கியூப்ல கன்வெர்ட் பண்ணிட்டனால உங்களுக்கு எதுவுமே வந்து கிரிட்டிக்கலா இருக்காது அப்படியே மல்டிபிள் பண்ணிக்கலாம். so and then next is section modulus for the wooden plank. Wooden plank 2 pieces of wooden plank steel pieces. அப்போ இது ரெண்டோட wooden piece ஓட width 100. so அதனால B equal to 200 mm னு உங்களுக்கு கிடைக்கும். so அப்ப ZW is equal to BD squared by 6 equal to B க்கு வந்து 200 depth as usual 300. so அப்படி போட்டீங்கன்னா உங்களுக்கு mm cubeல கிடைக்கும். so அத again நீங்க மீட்டருக்கு கன்வர்ட் பண்ணனும்னா என்ன பண்ணும் அதே போல 1000 power of 3 so divide பண்றனால உங்களுக்கு மைனஸ் வரும் பவர்ல -9. so இத சால்வ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு மீட்டர்ல கன்வர்ட் ஆயிடும். so and then நம்ம moment of resistance find out பண்ணனும். wooden pieces க்கு எப்படி find out பண்றது stress of wood into the section modulus of wood. அப்ப நம்ம find out பண்ணிருக்கோம் இந்த இடத்துல தான் கவனமா கவனிக்கணும். the stress of wood means நம்ம woodக்கு வந்து extreme fiber stress find out உங்க givenல கொடுத்திருக்காங்களே 10 mega newton per meter square. so at the level of steel and find out பண்ணிருக்கோம்ல அதை நம்ம எடுத்துற கூடாது. so woodக்கே நம்ம stress level 2 இருக்கு extreme fiber 1 at the level of steel 1. so ஏன் நம்ம ஸ்டீல்ல எடுக்க கூடாதுன்னா the maximum level of stress level எடுத்துட்டு தான் நம்ம force அந்த அளவுக்கு கால்குலேட் பண்ணி தான் நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணுவோம். எதுக்கு ஒரு மெட்டீரியலுக்கு நம்ம டிசைன் பண்ணுவோம் ஏன்னா அந்த அளவு மேக்ஸிமம் ஃபோர்ஸை அதை ரெசிஸ்ட் பண்ணணும் ஸ்ட்ரெஸ்ஸை வந்து ரெசிஸ்டிங் பவர் இருக்கணுன்றதுக்காக. அப்போ மூமெண்ட் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ்க்கு நம்ம மேக்ஸிமம் ஆஃப் எக்ஸ்ட்ரீம் ஃபைபர் ஸ்ட்ரெஸ்ஸஸ் தான் எடுக்கணும். அப்போ வுடன் பீசஸ்க்கு மேக்ஸிமம் எக்ஸ்ட்ரீம் ஃபைபர் ஸ்ட்ரெஸ்ஸஸ் 10 given கொடுத்திருக்காங்க இல்லையா. ஸோ அதை தான் நம்ம எடுத்துட்டு நீங்கள் ZW ஃபைண்ட் அவுட் பண்ணியிருக்கீங்க சால்வ் பண்ணிட்டு மீட்டருக்கு கன்வெர்ட் பண்ணிட்டு அது டோட்டல் மூமெண்ட் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ்க்கு MT is equal to MW plus of MS. அப்போது இது எல்லாமே மீட்டர்லேயே இருக்கிறனால நீங்கள் அப்படியே நீங்கள் ஆட் பண்ணி போட்டாவே உங்களுக்கு டைரெக்டாக ஆன்சர் கிடச்சிரும். ஸோ இந்த ப்ராப்ளத்தை கண்டிப்பாக நீங்கள் திரும்பவும் நல்லா பார்த்துட்டு செஞ்சு பார்க்கணும். ப்ராக்டிக்கல் எக்ஸசைஸாக நீங்கள் நோட்டில் செஞ்சு பார்த்தா தான் இந்த சம்மு கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். Okay students, thank you for watching. Thank you.